இவ்வளோ அழகான வாட்டர் ஃபால்ஸ் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்ற விஷயமே பல பேருக்கு தெரியாதுங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸ் குன்னூருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஆனாலுமே குன்னூர்ல இருக்க மக்கள், ஊட்டியில் இருக்க மக்களுக்கே தெரியாது இந்த வாட்டர் ஃபால்ஸ் எங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு ரீசன் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த வாட்டர் ஃபால்ஸில் மேல் பகுதி தனியார் மக்கள்கிட்டையும் கீழ்ப்பகுதி அரசாங்கத்திட்டையும் ஃபாரஸ்ட்கார்ட்டையும் கண்ட்ரோலில் இருக்குதுங்க. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நிறைய ஆக்சஸ் கிடைக்காம, நிறைய ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுக்காமல் மக்களுக்கு பிரபலமாகாமல் போயிடுச்சு இந்த வாட்டர் ஃபால்ஸ். சரி, ஃபாரஸ்ட் கார் கீழே வந்து அனுமதி தரலாமேன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவுமே அடர்ந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்குதுங்க. நான் ஏற்கனவே மஞ்சூர் கெத்தை ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன் பாருங்கள். அந்த யானை காடுகளை பற்றி, யானைகளை எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதோட தொடர்ச்சி தான் இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்கிற இடமும் கூட. கொலக்கொம்பை அப்படின்ற ஒரு இடத்துல வந்து இந்த வாட்டர் ஃபால்ஸ் அமைஞ்சிருக்குது. இந்த வாட்டர் ஃபால்ஸ் விழுகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா அடர்ந்த பகுதியில் இருக்கிறனால நம்ம காட்டுக்குள்ளே போயிட்டு தான் அந்த அருவி விழுகிற அழகை வந்து ரசித்து பார்க்க முடியும். நம்ம கொஞ்சம் தைரியமான ஆளாக இருக்கனால சரியா போச்சு. ஒரு சில ஆதிவாசி மக்கள் மட்டும்தான் இந்த காட்டுக்குள்ளே, அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கிறாங்களே தவிர மற்ற மாதிரி பொதுஜனத்துக்கு போகிறதுக்கு பர்மிஷனும் இல்லை, போகவும் முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்குது. சரி, நான் எப்படி போனேன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேல் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் டீ எஸ்டேட் கண்ட்ரோலில் இருக்கிறதுனால எங்களுக்கு ஒரு சில அறிமுகமான நபர்களால் பர்மிஷன் வந்து கிடச்சிச்சு அந்த எஸ்டேட் வழியாக ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு. உங்கள் எஸ்டேட்டுக்குள்ளே ஒரு சின்ன ரோடு இருக்கும், அதுக்குள்ளே ஜீப்பு மட்டும்தான் ட்ராவல் பண்ணி போக முடியும். இல்லைன்னா டிராக்டர்ஸ் வந்துட்டு ட்ராவல் பண்ணி போகலாம். அதை தாண்டி நம்மளுடைய காரோ பைக்கோ போகணும் அப்படின்னம்னா முடியாத காரணம், நம்ம வந்து ஸ்டக்காகி நின்றுவோம் எங்கேயாச்சும் நம்ம வண்டி. அந்த மாதிரி சேறு சகதி சில இடத்துல இருக்குது, கல்லுகள்லாம் பெரிய கல்லாக இருக்குது. இந்த ரிஸ்கெல்லாம் தாண்டிட்டு போனோம். அப்படி இருந்துமே என்ன சொல்லிட்டாங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் நீங்கள் நடக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நடக்கிறது கூட ஒரு வேலையாக இருக்கே. சரி, பரவாயில்ல, நம்ம இந்த ஃபால்ஸை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நடக்க ஆரம்பித்தோம். இந்த டீ எஸ்டேட்டுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நடப்பாதை மாதிரி போட்டிருப்பாங்க இல்லையா, அது வழியாக தான் போனோம். அது போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய காட்டு எருமைகளை பார்த்தோம். இந்த கரடியோட கக்காலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்தோம். பயமா இருக்கா? இனிமே தான் பயங்கரமா இருக்கும். இந்த காடு வந்து இந்த டீ எஸ்டேட் தாண்டி ஒரு சில இடங்களில் காடு வருது, கீழே அருவி விழுகிற இடம் இருக்குது இல்லைங்களா. இந்த காட்டுக்குள்ளே கொடிய வனமிருகங்கள்லாம் இருக்குது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா யானை வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்குது, உங்களுக்கு காட்டு எருமை இருக்குது, கரடிகள் வந்து நிறைய இருக்குது, அப்புறம் நம்ம சிறுத்தை புலி லெப்பர்டுன்றாங்க இல்லையா, அந்த மாதிரி சிறுத்தை புலி வந்து நிறைய இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு மான்கள், இந்த மாதிரி நிறைய காட்டு விலங்குகள் சுதந்திரமாக வாழ்கிற காடு தான் இந்த காடு. இந்த வனவிலங்குகள் டீ எஸ்டேட்டுக்குள்ளேயுமே வரும். ஸோ அதனால் நாங்கள் போகும்போது கொஞ்சம் பயத்திலே போனோம். ஆனால் எங்களோட இந்த எஸ்டேட்டில் வேலை செய்கிறவங்க வந்திருந்தால ஒரு பாதுகாப்பான ஒரு உணர்ச்சி வந்து எங்களுக்குள்ள இருந்துச்சு. இதை ஒரு 1.5 கிலோமீட்டர் தாண்டி, ஒரு 1.5-2 கிலோமீட்டருக்குங்க தாண்டி போனீங்கன்னா இந்த ஆறு வந்து ஓடுறதை பார்த்தோம். இந்த ஆறு வந்து கிராஸ் பண்ணி தான் நம்ம போய் அருவியை பார்க்கணும் அப்படின்ற நிலைமை வந்துருச்சு. ரைட், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தடுப்பணை ஒன்று கட்டியிருந்தாங்க. அந்த தடுப்பணை மேலே நடந்து அப்படியே போனோம். இந்த தடுப்பணை எல்லாமே வலுன்னு இருக்குது. இங்கே வந்து தண்ணி வர்றது, நிறைய மழை பெஞ்சு தண்ணி வரப்ப ஆழம் தெரியாமல் இங்கேயே வந்து ஸ்கூல் பசங்களாம் அடிச்சுட்டு போயிருக்காங்களாம்மா. ஸோ அந்த மாதிரி ரிஸ்கான விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்குது. இந்த ஆற்றை தாண்டிருந்துமே அங்கே இருக்கிற பகுதி எல்லாமே ஒரு மாதிரி சதுப்பு நிலம் மாதிரி இருந்துச்சு. அப்போ தான் சொன்னாங்க இங்கே வந்து அட்டை வந்து நிறையா இருக்குது, காலில் ஏறாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த அட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாஸ்மதி ரைஸ் சைஸில் தான் இருக்குது. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் அட்டை, அந்த பேர் வச்சு நம்ம கூப்பிட்ற பூச்சி இல்லையா. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாஸ்மதி சைஸில் இருக்குது. அது நம்ம உடம்புல வந்து பட்டுச்சு அப்படின்னம்னா நம்மளை கடிக்கிறதே தெரியாத அளவுக்கு வந்து உடம்புல ஒட்டிக்குமாமா. அது ஒட்டிக்கிட்டு நம்ம ரத்தத்தை உறிஞ்சி நல்ல பால் மாதிரி ஷேப்பில் வந்து மாறிடுமாமா. அதனால் அது அடிக்கடி ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு டைமு காலைல செக் பண்ணிக்கோங்க, அட்டை இருக்குதான்னு சொல்லிகிட்டே வந்தாங்க. இந்த அட்டை நம்மளை பிடிச்சிருச்சுன்னா நம்ம வந்து உப்பு இல்லை சூடு பண்ணி தான் எடுக்கணுன்றாங்க. அதோட கொடுக்கு உள்ள மாட்டிக்கிச்சுன்னா ரொம்ப விஷம் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. பெண்களை கடிச்சா அவங்க ரொம்ப கஷ்டப்படுவான்னு சொல்லி சொல்கிறாங்க. எனிவே, எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் அவங்க சொன்னது. டேய், நான் எப்படி அந்த மாதிரிலாம் சொன்னேன்?
இந்த சதுப்பு நிலத்தை தாண்டிட்டு ஒரு காட்டோட ஓரத்தில் வந்து நம்ம நடந்து போக வேண்டியிருந்துச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த காட்டு செடிகள் இருக்கும் இல்லையா, ஒரு மாதிரி கொடி செடியெல்லாம் தாண்டி அது நாங்கள் போகிறோம் அப்படின்றனால கொஞ்சம் வெட்டி விட்டுருந்தாங்க. அதனால் எங்களால் நடக்க முடிஞ்சிச்சு. மற்ற யாராவது போனாங்கன்னா ரொம்ப ரியலி கஷ்டப்பட வேண்டியிருக்கும். நாங்கள் வந்துட்டு அப்படியே அந்த பகுதியை தாண்டிட்டு போய் இந்த அருவியை வந்து ரீச் ஆகிட்டேங்க. ஸோ பர்மிஷன் இல்லாமல், எஸ்டேட்காரங்க பர்மிஷன் இல்லாமல் இதில் போக முடியாது. ரோடு தானே ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டோம்னாலுமே இந்த காட்டு பகுதி, இந்த தண்ணி இதெல்லாம் தாண்டி போகிறது உதவி இல்லாமல் போனோம்னா ரொம்ப ரிஸ்க்கான விஷயங்க. என்ன கேட்டிங்க அப்படின்னா, நான் நல்லா பண்ணுறனோ இல்லையோ, ஆனால் நீ நல்லா பண்ணுற. ஸோ தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து இந்த அனுபவத்தை பெறலாம். இந்த அருவிக்கு நம்ம போன பின்னாடி தான் தெரியுது, இந்த அருவி மேலே இருந்தால் நம்ம பார்க்க முடியும். மேலேருந்து அருவியை எட்டி தான் பார்க்க முடியும், அருவிக்கு கீழே இருந்து பார்க்க முடியாது. அங்கே போன பின்னாடி தான் தெரிஞ்சிச்சு. எங்கிட்ட ட்ரோன் இருந்ததுனால ட்ரோனை கொஞ்சம் முன்னாடி அனுப்பி ஃப்ரண்ட் வியூ வந்து என்னால் எடுக்க முடிஞ்சிச்சு. நீங்கள் எவ்வளோ தான் எட்ஜில் நின்று பார்த்தாலுமே இந்த அருவி வந்து விழுந்து ஒரு ஸ்டெப்பு விழுந்து அப்போ தான் போகுது. ஸோ அந்த ஒரு ஸ்டெப்பு தான் உங்களால் எப்படி வேணாலும் பார்க்க முடியும் இல்லையா, ஃபுல்லாக வந்து பார்க்கவே முடியாது. ஒரு சிலர் ரிஸ்க் எடுத்துகிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னம்னா இந்த கல்லோட எட்ஜுக்கே போய் நின்று பார்த்து ரசிக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு அழகான அருவி. இந்த அருவியை அடியிலிருந்து பார்த்து ரசித்தோம் அப்படின்னம்னா, விழுகிற இடத்துலேருந்து பார்த்து ரசித்தோம்னா இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும். பட் இது வந்து ஆக்சசிபிள் இல்லை அப்படின்றனால உங்களுக்கு ட்ரோன் வியூவில் வந்து நான் அந்த ப்ரெசன்டேஷன் கொடுத்துருக்கேன். பார்த்து ரசிங்க. நீங்கள் வந்து ஒரு த்ரில் சீக்கராக இருந்தீங்கன்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு ரெசார்ட் ஒன்று அங்கே இருக்கிறது நாங்கள் பார்த்தோம். அந்த ரெசார்ட்டுக்கு எவ்வளோ ரெண்ட்டு எதுன்னு சொல்லி தெரியல. ஃபாரினர்ஸ் வந்து அங்கே தங்கியிருந்தாங்க. கூகுள் மேப்ஸில் செக் பண்ணி பாருங்கள். பஸ்ஸு வந்து குளக்கொம்பை வரைக்கும் பஸ்ஸு வந்து போகுது. நான் அந்த வார்த்தையை சரியாக சொல்கிறேன்னான்னு தெரியல, கொலக்கொம்பையான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நீங்கள் வந்து எஸ்டேட் மூலிமாவும் சின்ன ஃபாரஸ்ட் மூலிமா ட்ராவல் பண்ணி இந்த அருவி கூட வந்துடலாம். போனவங்க யாராக இருந்தாங்கன்னா, மற்ற யூடியூபர்ஸ் இருந்தாங்கன்னா நீங்கள் கனெக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க எப்படி ஆக்சஸ் பண்ணுறதுன்னு. பெஸ்ட் ஆப்ஷனு எஸ்டேட்டில் வேலை செய்கிறவங்க மூலிமா போகிறது தான் என்னை பொறுத்தவரைக்கும் பெஸ்ட் ஆப்ஷனு. அதே போல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் நெட்வொர்க் வந்து பெரிய லெவலில் இல்லைங்க. ஏர்டெல்லாம் சுத்தமாகவே ஒர்க் ஆகலை, ஜியோ சுத்தமாக ஒர்க் ஆகலை, வோடஃபோன் அங்கங்கே கொஞ்சம் ஒர்க் ஆச்சு, பிஎஸ்என்எல் கொஞ்சம் அங்கங்கே ஒர்க் ஆச்சு. இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி அப்படின்னா கூட நீங்கள் யாரையுமே தொடர்பு கொள்ள முடியாத மாதிரி சுச்சுவேஷன் வரும். பைக்கர்ஸ் போகிறீங்க அப்படின்னம்னா நீங்கள் கண்டிப்பாக போகலாங்க. பட் இந்த மாதிரி ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் வந்து எடுத்துகிட்டு போங்க, சரிங்களா? உங்களுக்கு செல்ஃபோன் நெட்வொர்க் இல்லைன்னு தெரிஞ்சுக்கோங்க. பைக் வந்து மெயின் ரோட்டில் ஓட்டுறது பாருங்கள். நீங்கள் வந்து குன்னூர் இல்லைன்னா காட்டேரி வழியாக அந்த பிரான்ச் வந்து பிரியும். சேலாஸ் போகிற ரோடு கொஞ்சம் தூரம் போனீங்கனாலே இதை வந்து பிரித்து போகலாம். பில்லூர் மட்டம் போகிற ரோடு அப்படின்னீங்கனாலே எல்லாத்துக்கும் தெரியும். பில்லூர் மட்டம்ன்றதுக்கு பஸ், நம்ம கவர்மெண்ட் பஸ் போகுது. பஸ்ஸில் போகணுன்றவங்க அந்த பில்லூர் மட்டத்துக்கு போகலாம். நீங்கள் போகிற வழியே அழகான டீ எஸ்டேட்ஸு, செம சூப்பரான டீ எஸ்டேட்ஸ் இருக்கும். நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி மலைச்சாரல் அதுதான் நமக்கு பிடிக்கும். ஸோ அந்த மலைச்சாரல் நாங்கள் போகும்போது அவ்வளோ அருமையாக இருந்துச்சு, அவ்வளோ பச்சை பசேர்னு சொல்லிட்டு செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அந்த மேகங்கள், பனி மேகங்கள்லாம் அப்படியே நகர்ந்து போகிறதெல்லாம் டெய்லி காலையில் பார்த்து ரசித்தோம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி அனுபவத்தை பெறலாம். நீங்கள் இந்த போய் இந்த டிரைவிங்கு ஒரு 10 நிமிஷம் எங்கேயா நின்று ரிலாக்ஸ் பண்ணுறதுலேயே உங்கள் கவலைகள் எல்லாமே மறந்துடும். அந்த மாதிரி ஒரு அருமையான இடம் தான் இது. பாதுகாப்பாக மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து பைக்கர்ஸாக இருந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். காரில் போனீங்கன்னா ரோடு எல்லாமே சின்னதாக இருக்குது. ரிஸ்க் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரோட்டை விட்டு கீழே இறங்கினீங்கன்னா உங்கள் கார் வந்து அடிப்படும். ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி டம்மான்னு சொல்லிட்டு. ஏன்னா ரோட்டுக்கு இந்த பக்கம் போனீங்கன்னா ஒன்று சேரு இல்லை அகல பாதாளம், அப்படி இல்லை அப்படின்னா ரிம் வந்து நம்ம காரோட கீழ்ப்பகுதி வந்து டமால்னு சொல்லிட்டு அடிவாங்க. அதே போல் இங்கே வந்து பெட்ரோல் பங்க்ஸ் நான் பார்த்த மாதிரி இல்லைங்க. நீங்கள் மேலே போயிட்டு சேலாஸ்ன்ற ஒரு இடத்துல அடிக்கணும், இல்லை காட்டேரி, குன்னூர் இந்த மாதிரி பகுதியிலலாம் அடிச்சுட்டு வரணும். அதே மாதிரி நீங்கள் பஸ்ஸில் போனாலும் சரி, பைக்கில் போனாலும் சரி, இங்கே தங்குறதுக்கு இடம் எதுவுமே கிடையாது. லாட்ஜஸோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நீங்கள் எங்கேயே ஏற்கனவே புக் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு சில ரெசார்ட்ஸு ஹிடனாக இருக்குது. அதுவும் இருக்கிறது வெளியே தெரியல. அந்த அந்த ரெசார்ட்டுக்கு போகிற ரோடுமே ரொம்ப மோசமாக இருக்குது, காரில் வந்தாலும் பைக்கில் வந்தாலுமே. பட் ஒருவேளை உங்களால் போக முடிஞ்சுன்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து கிளைமேட்டு ப்ளஸ் அந்த நேச்சரு இதெல்லாம் சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் இந்த இடத்துல இருந்து.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். இதை பற்றி நம்ம ஒரு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னம்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வேறு எதாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நிறைய ஆஃபர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் தந்துட்டுருக்கிறேன். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள்.